நட்ட நட ராத்திரி இந்த பெண்ணுக்கு இந்த நிலைமை வரக்கூடாது. எப்ப மாற போகுது நிலைமை? இந்த காட்சியை பார்த்தா இந்தியா இன்னும் பழைய நிலைமையிலேயே இருப்பதா தோணுது. பத்ராத்ரி கொத்தகுடம் மாவட்டத்துல ஆதிவாசி மக்களோட அவல நிலைதாங்க இது. முறையான சாலை வசதிகள் இல்லாத காரணத்தினால உடல்நலம் பாதிக்கப்பட்ட 7 மாச கர்ப்பிணி பெண்ண உள்ளூர் மக்கள் டோலி கட்டி சுமந்து சென்ற சோகமான சம்பவம் நிகழ்ந்திருக்கு. அவசர காலங்கள்ல கூட மருத்துவமனைக்கு செல்ல மலைப்பாதைகள்ல பல கிலோமீட்டர் தூரம் இத்தகைய கடினமான முறையில பயணிக்க வேண்டிய கட்டாயத்துல ஆதிவாசி மக்கள் இருக்காங்க. சுதந்திரம் அடைஞ்சு பல வருஷம் ஆகியும் இன்னும் அடிப்படை வசதிகள் கூட இல்லாம ஆதிவாசி மக்கள் டோலியை நம்பி இருப்பது சமூக ஆர்வலர்களிடையே கவலையை ஏற்படுத்தி இருக்கு.